மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ராஜேஷ் அம்மா வந்து சூழ்ச்சியில் வந்து வீரா வந்து மாட்டிக்கிட்டாங்க. அதில் வந்து வீராவை வந்து ஆபத்துலேருந்து கண்மணி வந்து செம மாசாக காப்பாற்றுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாறனுக்காக வீரா செய்கிற பரிகாரத்தை கண்மணியும் கூட சேர்ந்து நல்லபடியாக பரிகாரத்தை வந்து முடிக்கிறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குண்ணா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வீரா வந்து முட்டி போட்டு உட்காந்து சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. வீரா மேலே தலையில் வந்து தண்ணியை வந்து ஊற்றிக்கிட்டு இருக்காங்க குடத்தில். அந்த சமயத்தில் கரெக்டாக ராஜேஷ் அம்மா வந்து நீ கவலைப்படாத, எந்த நேரத்துலையும் வந்து உன்னை வந்து பழி வாங்கிறதுக்காக நான் வந்து காத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ என்னடானா எனக்கு வந்து ஒன்றையும் ஒரே நேரத்தில் ஒன்றையும் பழி வாங்கின மாதிரி ஆச்சு வீரா. அதே மாதிரி உன் புருஷன் மாறனையும் வந்து அவனுக்காக நீ பரிகாரம் செய்கிறியா, ரெண்டு பேரையும் வந்து உண்டு இல்லைன்னு பண்ணாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிரடியாக ஒரு முடிவு எடுத்துடுறாங்க. சொம்பை எடுத்துகிட்டு வந்து ஒரு அம்மா கோயிலில் போயிட்டுருக்காங்க, அவங்ககிட்ட வந்து கொடுக்குறாங்க. எதுக்கு என்கிட்ட கொடுக்குறீங்க இந்த தீர்த்தத்தை அப்படின்னப்ப, அது வேற ஒன்றும் இல்லை, அங்கே முட்டி போட்டுட்டு வந்து பரிகாரம் செய்கிறாள் அந்த பொண்ணு பேர் வீரா, அவள் வந்து எனக்கு தெரிஞ்சவங்க தான், அதான் வந்து அவள் கொஞ்சம் வந்து நல்லபடியாக பண்ணணுங்கிறதுக்காக சாமிக்கிட்ட வேண்டியிருக்கேன், இந்த தீர்த்தத்தை மட்டும் கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்கு அதை நேராக நீங்களே கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு, அவளுக்கு எனக்கும் கொஞ்சம் ஆகாது, சண்டை இருக்குது, அதனால தான் அப்படின்னு சொன்னோன்னே, ஏமா வந்து ஒரு செகண்ட் யோசிக்கிறாங்க. இங்கே நின்றுக்கிட்டு நான் வந்து கோயிலில் நின்றுட்டு போய் சொல்லுவேன்னா தாராளமாக நம்பி கொடுங்க அப்படின்னோடனே, சரி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு போய் வந்து கரெக்டாக வீரா கிட்ட வந்து கொடுத்துட்றாங்க. கொடுத்தோன்னே வீராவும் வந்து சாப்பிட்டதுக்கப்புறமா வந்து கரெக்டாக வந்து பரிகாரத்தை வந்து ஆரம்பிக்கிறாங்க. கையில் ஏந்திக்கிட்டு அப்படியே வந்து கோவிலை வந்து முதல் ரவுண்டு வந்து நல்லபடியாக சுற்றி முடிச்சிடுறாங்க. அடுத்ததாக வந்து நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களால வந்து சரியாக நடக்க முடியல. பாதி தூரம் ரெண்டாவது ரவுண்டு வந்து கோயிலை வந்து கையில் வந்து சட்டி வச்சுட்டு சுற்றிக்கிட்டு இருக்கப்போ கரெக்டாக பார்த்தா தலை சுற்ற ஆரம்பிச்சிருது. என்னடா இதுன்னு இதை பார்த்து வந்து அணுவாக ரசித்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இங்கே வந்து ராஜேஷ் அம்மா வந்து. அது கரெக்டாக அந்த சமயத்தில் மாறனும் சரி, இந்த பக்கம் வள்ளியும் வந்துகிட்டு இருக்காங்க கோயிலுக்கு கிளம்பி. கரெக்டாக கண்மணி வந்து வீராவை வந்து பார்க்குறாங்க. பார்த்தா அவங்க முடியலன்ட்டு வந்து பக்கத்தில் வந்து ஒரு இடத்துல வந்து கோயிலில் சாஞ்சு நிற்கிறாங்க கையில் வச்சுக்கிட்டே. அப்போ பார்த்தா அவங்க புடவையில் வந்து இந்த மாதிரி வந்து விளக்கு பட்டு வந்து லைட்டாக வந்து இந்த மாதிரி ஆகிடுது. வீரா உடனே வந்து வீரான்னு ஓடி வந்துடுறாங்க. நம்ம கண்மணி வந்து கையிலேயே வந்து அணைச்சி பார்க்குறாங்க, முடியலன்னொன்னே குடத்தில் வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து மஞ்சள் தண்ணி எடுத்துகிட்டு வந்து வீரா புடவையில் ஊற்றி விட்டுட்டு, வீரா என்ன ஆச்சு உனக்கு, ஏன் இப்படி வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, நீ வந்து மாறனுக்காக இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறியே, அவன் ஒன்றும் அந்த அளவுக்கு வந்து உனக்கு என்ன அப்படி என்ன நல்லது செஞ்சுட்டான், ஏன் உனக்கு புரியவே மாட்டேங்குது, வேணாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு வா, இதுக்கப்புறம் வந்து நீ வந்து உன் உடம்பே வந்து சரியில்லை, மேற்கொண்டு வந்து இதெல்லாம் வந்து பரிகாரம்லாம் ஒன்றும் பண்ண வேணாம் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு நான் என் புருஷனுக்காக செய்கிறேன், தயவு செஞ்சு என்னை வந்து தொந்தரவு பண்ணாத, விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னோடனே, நீ வந்து அவனுக்காக இவ்வளோ தூரம் செய்கிறியா, அவன் உனக்கு அப்படி என்ன செஞ்சுருக்கான் அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை அதை பற்றிலாம் பேச வேணாம், நான் என் ஹஸ்பண்டுக்காக செய்கிறேன், நீ தயவு செஞ்சு வந்து தலையிடாத, விடு என்னை விட்டுரு அப்படின்னோடனே, உன்னை எப்படி நான் விட முடியும் இந்த மாதிரி சூழ்நிலையில், நீ வந்து உனக்கு வேணால் மாற முக்கியமாக இருக்கலாம், ஆனால் எனக்கு என் தங்கச்சி தான் முக்கியம், அவள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா, இந்த பக்கம் வீரா வந்து எமோஷ்னலாக வந்து கண்மணியை பார்க்குறாங்க. சரி இப்போ என்ன உனக்கு வந்து இந்த பரிகாரத்தை நல்லபடியாக முடிக்கணும்ல, நான் உனக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீராவை வந்து அப்படியே தோளில் வந்து அப்படியே சாய்ச்சிட்டு நல்லபடியாக வந்து பரிகாரம் செய்கிறதுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக மாறணும் சரி வள்ளியும் ரெண்டு பேரும் வந்து கோவிலுக்குள்ளே வர்றவனை பார்த்தோன்னே, என்னடா இது கண்மணி வந்து உனக்காக வீராவுக்கு உதவி செஞ்சு பரிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கா, அவ்வளோ நல்லவெல்லாம் கிடையாதே அப்படின்னு கண்மணியை பார்த்து சொன்னான்னா, அண்ணி எப்போவுமே நல்லவங்க தான்மா, நீ தான் தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னா, சும்மா நிறுத்துறா, உன் அண்ணியை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அவள் யார் எப்படிப்பட்டவ அப்படின்னு சொல்கிறப்ப வீரா வந்து தடுமாறி வந்து நல்லபடியாக வந்து பரிகாரத்தை முடிச்சிடுறாப்புங்க. முடிச்சப்போ வந்து கரெக்டாக வந்து பார்த்தா கீழே விழுந்துடுறாங்க. விழுந்தோன்னே வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து மாறன் வந்து ஓடி வந்து தண்ணியை தெளித்து விட்றாங்க. பார்த்துட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல இருக்கட்டும் அப்படிங்கிறப்ப வீரை வந்து எந்திரிக்கிறாங்க. ஏஞ்சோடனே வந்து கண்மணி வந்து கண்ணாப்புனான்னு சத்தம் போடுறாங்க. இங்கே பாருங்கள், என் தங்கச்சியை போட்டு ஏன் வந்து இப்படி இவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்க, நீங்களும் உங்கள் குடும்பம் பையன் எல்லோரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக என் தங்கச்சி வந்து பாடாப்படணுமா, கொஞ்சம் கூட நியாயமே இல்லை. இதே மாதிரி வீராக்காக வந்து ஏதாவது முடியலன்னா நீங்கள் யாராவது செய்வீங்களா, எட்டி கூட பார்க்க மாட்டேங்க, அவள் ஏதோ நல்ல மனசுக்காரி அதுக்காக வந்து செய்கிறாங்கிறதுக்காக இப்படியா வந்து கஷ்டப்படுத்துவீங்க அப்படின்னு சொன்னோன்னே, சும்மா நிறுத்து மாறா, நீலாம் வந்து நல்லாவே இருக்க மாட்டே அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னோன்னே வள்ளிக்கு செம்ம கோவம் வந்துருச்சு. பாருங்கள், என்ன நினச்சிக்கிட்டு இருக்காரி, தேவையில்லாமல் வந்து கோயிலில் நின்றுக்கிட்டு என்ன வார்த்தை பேசுகிற, சும்மா நிறுத்து, அவள் புருஷனுக்காக செய்கிறா, அதை நீ வந்து சொல்கிறது உனக்கு என்ன உரிமை இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, கண்மணி ஏன் கண்மணி வந்து நீ இப்படிலாம் பேசுகிற, தயவு செஞ்சு இப்படிலாம் பேசாத அப்படின்னோடனே, பாரு இப்போ கூட பாரு இவன் வந்து இந்த அக்காவை வந்து கொஞ்சம் கூட வந்து பிடிக்க மாட்டேங்குது, அவன் உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறா
ஆனால் அந்த நன்றியோடு நீங்கள் இருக்கீங்களா? இருக்கவே மாட்டேங்கிறீங்களா? உங்கள் குடும்பம் வந்து எல்லாமே வந்து சுயநலவாதியான குடும்பம், உங்களெல்லாம் நம்பவே முடியாது அப்படிங்கிற மாதிரி கண்மணி சொன்னோன்னே வீரா உடனே வந்து உனக்கு தான் எங்கள் யாரையுமே பிடிக்காதுல்ல, அப்புறம் எதுக்கு வந்து இவங்களுக்காக வந்து நீ செஞ்ச அப்படின்னோன்னே, நான் யாருக்காக இந்த பரிகாரம் செஞ்சேன்னு நினைக்கிறேன்? என் தங்கச்சி வந்து கஷ்டப்படக்கூடாது, நீ வந்து என்னில் பாதி, உனக்காக நான் என்ன வேணாலும் செய்யலாம், நீ தான் வந்து என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிற தவிர அதுக்காக உன் மேலே எனக்கு பாசம் இல்லைன்னு ஆகிடுமா? நீ வாழ்க்கையில் பூரா எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும்னு நான் தினம் தினம் நினைப்பேன் தெரியுமா? ஆனால் நீ இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்படி வந்து நீ வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போது தான் என்னால் சகிச்சிக்கவே முடியலை. இதுக்கப்புறம் உன்னோட விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கண்மணி வந்து எவ்வளோ சொன்னாலும் நீ திருந்த மாட்டேங்கிற வீரா அப்படின்னு கோச்சிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வள்ளி வந்து சொல்கிறாங்க மாறங்கிட்ட வந்து, டேய் இவளுக்காக வந்து நீ எக்காரணம் கொண்டு வந்து கைவிட்டுறக்கூடாதுடா, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அவளை கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துக்கணும் அப்படின்னா, நிச்சயமாக இது என்ன பெரிய விஷயம், இது எனக்காக வந்து வீரா வந்து இதோட பெரிய விஷயம்லாம் கூட செய்வா எனக்காக வேண்டிக்கிட்டு அப்படின்னோடனே, ஏன்னா அவ்வளவும் என் மேலே உள்ள பாசம் அப்படின்னோடனே, ஆமாண்டா உன் மேலே ரொம்ப பாசம் அதிகம்தான்டா வீராக்கு, இல்லைன்னு வச்சுக்கையேன் இதை வீரா செய்கிற மாதிரி வேறு யாராலையும் வந்து இப்படிலாம் செஞ்ச முடியுமா அப்படிங்கிறாங்க. சிரிக்கிறாங்க. அதோட முடியுது.